யாராவது உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா, டேய் கையில சொடுக்கு போடாதரா ஆர்த்ரைட்டிஸ் வந்துடும் அப்படின்னு? நிஜமாவே ஆர்த்ரைட்டிஸ் வருமான்னு இந்த வீடியோவில் நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்றேன். அதுக்கு முன்னாடி என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. கையில சொடுக்கு போட்டா ஆர்த்ரைட்டிஸ் வராது. ஆனா சில ரிசர்ச் என்ன சொல்றதுன்னா, கையில சொடுக்கு போடுறதுனால கிரிப் ஸ்ட்ரென்த், எவ்வளோ வெயிட் கையில கேரி பண்ண முடியும், எவ்வளோ டைமுக்கு அந்த கிரிப் ஸ்ட்ரென்த் குறையும் அப்படின்னு. எல்லாம் டெக்னாலஜி. ஸோ பெருசா எதுவும் எஃபெக்ட் கிடையாது, ஆர்த்ரைட்டிஸ் வரவே வராது. யார் உங்களுக்கு ஆர்த்ரைட்டிஸ் வரும்னு சொல்றாங்களோ அவங்க கிட்ட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அப்படியே என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க.